மேட்ச் பார்த்து இருக்கு. கொஞ்சம் ஓரமா இருந்து இப்போ அந்த நாயில கொஞ்சம் ஓரமா தள்ளி அதை தள்ளிங்கப்பா. ஜெயமங்கலம் ஒன்று நல்ல ஒரு மீண்டும் ஒரு புள்ளியானது ஜெயமங்கலம் அணியினருக்கு 2-3. மீண்டும் ஒரு புள்ளியானது இரண்டும் சமநிலை 3-all. இப்ப அந்த தாரிக்கு போறீங்களா? மீண்டும் ஒரு புள்ளியானது 4 ஜெயமங்கலம் 3. மீண்டும் ஒரு புள்ளி ஜெயமங்கலம் 5-E. நல்ல மீண்டும் ஒரு புள்ளியானது யோகி குட் சர்வீஸ். நல்ல ஒரு தட்டுப்பாட்டம். மீண்டும் ஒரு புள்ளி 6-all. மீண்டும் ஒரு புள்ளி 7-6. எம்எஸ்என் 7 ஜெயமங்கலம் 6. குட் சர்வீஸ். ஜெயமங்கலம் 8 எம்எஸ்என் 7. ராஜா இரண்டும் சமநிலை 8-all. நீயா நானா மண்டல் வரப்பா.
மீண்டும் ஒரு புள்ளி எமர்சன் 9 ஜெயமுகம் 8. மீண்டும் ஒரு புள்ளியானது எமர்சன் 10 ஜெயமங்கலம் 8. பூசர் மீண்டும் ஒரு புள்ளியானது ஜெயமங்கலம் அணியினருக்கு 9-10. மீண்டும் ஒரு புள்ளியானது எமர்சன் 11 ஜெயமங்கலம் 9. மீண்டும் ஒரு புள்ளி ஜெயமங்கலம் 10 எமர்சன் 11. அந்த லைனோட தள்ளி நில்லுப்பா. அந்த லைன்ல இருக்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. பாலா குட் சர்வீஸ், குட் சர்வீஸ். மீண்டும் ஒரு புள்ளியானது ஜெயமங்கலம் 11 எமர்சன் 12. சூப்பரியா மீண்டும் ஒரு புள்ளியானது எமர்சன் 13 ஜெயமங்கலம் 11. மீண்டும் ஒரு புள்ளி ஜெயமங்கலம் 12 எமர்சன் 13. 12-13. அது பால் எடுத்து போட்டுப்பா. இரண்டும் சமநிலை 30-all. இரண்டும் சமநிலை. டைம் அவுட் எமர்சன்.
குமரன் திருப்பூர் மற்றும் கொடைக்கானல் தனியாக கிரவுண்டுக்குள்ள